Let's get ready to rumble! வேதாளம் பங்கு நேர மேட்டருக்கு வர காலங்காத்தால பீச் பக்கம் ஒரு பொண்ணை மிரட்டலான்னு சடனா ஒருத்தன் ரிவர்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி அவன் காரம் முடிய பைக் சைலன்ஸ் கீழே வந்துச்சு. டேய் உடஞ்ச சைலன்ஸ் காசு கத்துன போயிட்டே இருக்கான். இப்பதான் தேவையில்லாத விஷயம். கூட 5000 ரூபாய் கூட்டி 25000 ரூபாய் கூட கிளம்பிடுவான். துட்டுக்கு மத்தியானவன் இந்த உலகத்திலே இல்ல. மனுஷன் பணத்தை பத்தி கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆனா என் கவனத்தை பத்தி தெரிஞ்சு வச்சுக்காம போயிட்டீங்க. காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனா தன்மானத்துக்கு ஒரு தகராறுனா தலையே போனாலும். தமாசு தமாசு அடிக்கிறதாண்டா பிளானு. Really, nigga? I believe I can Why are you running? Why are you running? It's the one and only Eagle Double G. Snoop Dogg. You know the problem with the D.R.E. Yeah. You know the West Coast is back, boy. ஆதாயம் மன்னாரு வாங்கிட்டாரு அஞ்சின கிளம்பியா ஆதாயம் மச்சி அழைக்க பச்சி ஆதாயம் மச்சி அழைக்க பச்சி உடம்ப பிச்சு கொட்டுடுவம் பச்சி